Hi, I am Glorin Selva, Band Music Director in Tirunelveli. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி இந்த மவுத் பீஸில் சத்தம் வர மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அந்த சத்தம் எப்படி கொடுக்குறது, பெஸ்ட்டாக கொடுக்குறது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். மவுத் அட்ஜஸ்ட்மெண்ட், அதாவது இந்த லிப்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் தான் அந்த சத்தம் வரணும். சத்தம் ப்ரீத் பண்ணும்போது நல்லா நீங்கள் சத்தத்தை நல்லா உள்ளேருந்து எடுக்கணும். அப்டமன்லேருந்து நல்லா சத்தத்தை உள்ளேருந்து காற்றை கொண்டு வந்தால் தான் அந்த ப்ளோ உங்களுக்கு கரெக்டாக வரும். ரெண்டாவது நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். முதல்ல காலையும் சாயந்தரமும் கொஞ்சம் நேரம் எடுத்து வாசிக்கணும். டெய்லி வாசித்தா தான் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டு, கிளாரினெட் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் செட் ஆகும். இப்போ அந்த மவுத்தில் எப்படி சத்தம் வருதுங்கிறத நல்லா கவனிங்க. இந்த லிப்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் எப்படி பண்ணணுங்கிறத நல்லா கவனிங்க. லிசன். முதல்ல கீழ் உதடில், கீழ் லிப்ஸில் இந்த மவுத் பீஸில் பாதியை கீழ் லிப்ஸில் வைக்கணும். வச்சு லேசம் அடக்கி, அப்புறம் மேல் லிப்ஸ் வச்சு லேசம் அடக்கி பிடிச்சிக்கிடணும். பிடிச்சிக்கிட்டு பல்லு படக்கூடாது. பல்லு படாமல் அந்த லிப்ஸ்லேயே அதை கடித்து வாசிக்கணும். கவனிங், லிசன். ஏர் நல்லா உள்ளேருந்து நல்லா வரணும். காற்று நல்லா உள்ளேருந்து எடுக்கணும். எடுத்து ஒரே லெவலாக கொடுக்கணும். கொடுத்தோன்னா அந்த சத்தம் உங்களுக்கு வந்துடும். பெஸ்ட்டாக வரும். பாருங்கள். கன்னத்தில் இந்த சைடு உப்பக்கூடாது. காற்று அப்புன்னு இங்கே வைக்கக்கூடாது. வைக்காமல் நேராக காற்று நேராக மவுத்தில் போகிற மாதிரி, மவுத் பீஸ்க்குள்ளே போகிற மாதிரி நீங்கள் வாசிக்கணும், ப்ளே பண்ணணும். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க, அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுதாங்க, பார்ப்போம். கமான். கமான், ப்ளோ. கீஸ் எதையும் தொடக்கூடாது. கீஸ் தொடாமல் ஓப்பன் மட்டும் கொடுங்க. ஓப்பன் சவுண்ட். நல்லா மடக்கி வாசிங்க. காற்று உள்ளேருந்து எடுங்க. ஸ்ட்ரெயிட்டாக நிமிர்ந்து உட்காரணும். கிளாரினெட்டை நல்லா ஸ்ட்ரெயிட்டாக வைக்கணும். ப்ளோ. ஃபோர் பீட்ஸுக்கு அந்த சவுண்டு கொடுக்கும். 1 2 3 4. 4 பீட்டுக்கு 4 பீட்ஸ் கொடுங்க அந்த சத்தத்தை. 1 2 3 4. கமான். 1 2 3 4. 1 2 3 4. 1 2 3 4. இந்த சைடில் காற்று வைக்காமல் அந்த காற்று உள்ள, ஏன்னா காற்று இங்கே ஏர் இங்கே போயிடுச்சுன்னா ஏர் இங்கே வெயிட்டிங்கில் இருக்கும் பாருங்கள். அந்த ஏர் ஸ்ட்ரெயிட்டாக மவுத்ஸில் போகிற மாதிரி, என்ன இந்த மவுத் பீஸில் கரெக்டாக அந்த ஏர் உள்ளே கொடுக்குற மாதிரி வாசிக்கணும். ஓகே, அண்டர்ஸ்டாண்ட்? கமான். ட்ரை அகைன். ஓகே. ஓகே, இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதை நல்லா மவுத் பீஸ் இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். என்ன? ஓகே, see you on the next video.